Assalamu alaikum and hi everyone. I'm Zulfia from Zulfia's Recipes. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? We all are doing good. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருந்துட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு குக் பண்ணிட்டு இப்படியே லைஃப் வந்து ஃபுல்லாக போயிடுமோ அப்படிங்கிற ஃபீல் வந்து எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், அதை வந்து நம்ம ஒரு ப்ரொஃபஷனாக மாற்றணும், ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் ப்ரொஃபஷனல் மேக்கப் மாஸ்டர் கிளாஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்கில் ரெயினில் வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்கில் ரெயினில் இது நீங்கள் படிக்கிறது மூலயமா என்ன உங்களுக்கு அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மேக்கப் கிளாஸ் வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு ஹெச்டி ஹை குவாலிட்டி கண்டென்ட்டில் இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக தமிழ்லேயே வந்து லேர்ன் பண்ணலாம். ஸோ இது நான் சொல்லும்போது என்ன அப்படின்னா, இந்த மாஸ்டர் கிளாஸ் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து படிக்க போகிறீங்க. ஆன்லைனில் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கார்டட் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை எந்த இடத்துல இருந்தனாலும் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். அண்ட் ஸ்கில் ரெயினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான ஒரு ரேட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது என்னன்னு நானும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது அஃபோர்டபுள் ரேட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது எனி டைம் ஆக்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எப்போனாலும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணி உங்களோட கோர்ஸை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணி படிக்கலாம். அண்ட் இதுக்கு உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டுமே இருக்குது. நிறைய பேருக்கு வந்துட்டு அவங்களோட பேஷனே வந்து ஒரு ப்ரொஃபஷன் ஆகுறதுங்கிறது வந்து ரொம்ப ரேராக இருக்கும். அது நம்மளோட பேஷனை வந்து பில்ட் பண்ணி அதை இன்னும் நம்ம வந்துட்டு அதை ஷார்ப் பண்ணி அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கெரியராக மாற்றணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியவும் செய்யாது. மேக்கப் வந்து இப்போ ரீசன்ட் டேஸாக நிறைய பேருக்கு வந்து நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு பேஷனாகவே இருக்கும். அது நம்ம சேனல் வந்துட்டு நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அண்ட் தென் காலேஜ் போகிற பொண்ணுங்க எல்லாருமே பார்க்கும் இல்லையா? ஸோ எனக்குமே வந்து பர்சனலாக மேக்கப் மேலே வந்து ஒரு பேஷன் வந்து உண்டு. பட் அது எப்படி ஒரு ப்ரொஃபஷனாக மாற்றி அதுலேருந்து எப்படி ஒரு இன்கம் எடுக்கணுங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ரீசன் என்ன அப்படின்னா வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சர்டிஃபைட் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம ஒரு அகாடமி போய் படிக்கணும். நல்ல ஒரு எஜுகேட்டர் கிட்ட வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து மினிமம் ஒரு 30,000 50,000 ரூபா வரைக்கும் கூட மாஸ்டர் கிளாஸ்க்கு வந்து இப்போல்லாம் ஆகுது. அண்ட் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வெளியே வேறு சிட்டிஸ்லாம் போனீங்க அப்படின்னா 1 lakh வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து கேட்குறாங்க. பட் ஸ்கில் ரெயினில் வந்து இன்ட்ரோடக்டரி ஆஃபராக வந்துட்டு ப்ரொஃபஷனல் மேக்கப் மாஸ்டர் கிளாஸ் பேசிக் டு அட்வான்ஸ் வந்து வெறும் 2499 ரூபாய்க்கே வந்து நம்ம படிக்கலாம். நான் திரும்பியும் சொல்கிறேன், இதில் வந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும் நீங்கள் இந்த கோர்ஸ் முடிக்கும் போது. அண்ட் இதில் வந்துட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ட் எஜுகேட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த கோர்ஸ் வந்து சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் அது எப்படி வந்து நீங்கள் கெரியராக எடுத்து எப்படி நீங்கள் அதுலேருந்து ஒரு இன்கம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த கெரியர் கைடன்ஸ் அண்ட் அது நம்மளுக்கு நம்ம ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கும் எப்படி ஒரு பிரைடு வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிறது வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து சொல்லித்தராங்க. ஸோ இது எல்லாமே வந்து 2499. இது வந்து ஒரு இன்ட்ரோடக்டரி ஆஃபர் தான், அது நான் வந்து சொல்லிடுறேன். அண்ட் ஸ்கில் ரெயினில் வந்துட்டு நீங்கள் இந்த மேக்கப் கோர்ஸ் படிக்கிறது மூலயமா நீங்கள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் வந்து படிக்கலாம். எப்படின்னா வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து மார்னிங் வந்து காலேஜ் போயிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இப்போ அகாடமியில் சேர்ந்து நம்ம படிக்கிறோம் மேக்கப் கோர்சஸ் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு வந்து சாலிடாக ஒரு 15 to 20 நாள் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ரெகுலராக நீங்கள் அந்த கிளாஸ் போகணும், அட்டன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்போலாம் நம்ம மேக்கப் கிளாஸஸ் போனோம்னா ஒரு கண்டிப்பாக ஒரு 50 பேர் 100 பேர் இருப்பாங்க. அதில் நமக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கிளாரிஃபை பண்ணுறதும் கஷ்டம். இன்னொன்று நமக்கு வந்து புரியவும் செய்யாது ஒரு சிலருக்கு இல்லையா? ஸோ நம்ம பைசா கட்டி போகிறது நிறைய இடத்துல வந்து வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ ரெக்கார்டட் வீடியோஸில் வந்து பார்த்துட்டே நீங்கள் வந்துட்டு என்ன உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா திரும்ப நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நினச்ச இடத்துல நினச்ச நேரத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணலாம். அண்ட் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்குலாம் வந்து நம்ம மார்னிங் எல்லாமே வந்து நம்ம பிஸியாக தான் இருப்போம், குழந்தையோட அப்படி ஃபுல் பேக்டாக போகும். அண்ட் ஈவினிங் வந்து நமக்கு நிறைய டைம் கிடைக்கும்ல. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நீங்கள் வந்து இது ஓப்பன் பண்ணி படிக்கலாம். ஸோ இது ஓப்பன் பண்ணி படிக்கலாம் அப்படின்னா இதில் என்ன விஷயம் அப்படின்னா இது வந்து லைஃப் டைம் ஆக்சஸ் வந்து இருக்குது. எப்போனாலும் நீங்கள் வந்து இதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கோர்ஸ் வந்து படித்து அதை வந்து ஒரு ப்ரொஃபஷனாக மாற்றணும் அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட் எஜுகேட்டர் கிட்ட தான் படிக்கணும் இல்லையா? சொல்லித்தரவங்களுக்கு வந்துட்டு அதை பற்றின நாலேஜ் வந்து நிறையவே இருக்கணும்ல. ஸ்கில் ரெயினில் இருக்கிற எஜுகேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 8 to 10 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களா இருக்கிறாங்க. அண்ட் ஸ்கில் ரெயினில் இருக்கிற எஜுகேட்டர் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் அண்ட் டிப்ளமோ இன் காஸ்மெட்டாலஜி. ஸோ இவங்ககிட்ட தைரியமாக நீங்கள் வந்து படிக்கலாம். அண்ட் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அவங்க இந்த கோர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அண்ட் இதில் இருக்கிற எஜுகேட்டர் வந்து இன்டர்நேஷனலி சர்டிஃபைடும் கூட. ஸோ இவங்ககிட்ட வந்து நீங்கள் நிறைய ஸ்கில்ஸ் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அந்தளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து அந்தளவுக்கு வசதி இல்லை. பட் அதுக்கான பேஷன் இருக்குது, என்ன செய்யணும்னு தெரியும் அப்படிங்கிற போது வந்துட்டு நமக்கு இப்போ வந்து 2499 வந்து உங்களுக்கு ஒரு மேக்கப் கோர்ஸ் வந்து கிடைக்கிது, சர்டிஃபிகேட்டோட கிடைக்கிது. அப்படிங்கும்போது இது ரொம்ப கம்மியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். பட் நீங்கள் வந்துட்டு ஒரு பிரைட் போய் நீங்கள் இப்போ மேக்கப் பண்ணும்போது வந்துட்டு நம்ம எவ்வளோ தௌசண்ட்ஸ் வந்து நம்மளே வந்து கொடுத்துருப்போம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? 25,000 ரூபாய் கீழே வந்து யாருமே வந்து வரமாட்டாங்க மேக்கப் ஆர்டிஸ்ட். ஸோ நீங்கள் வெறும் 2499 ரூபா போட்டு இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க, ஐ மீன் இந்த கோர்ஸ் முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இதில் ஒரு நல்ல ஃபியூச்சரே இருக்குது. நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் வந்து ஆகலாம். அண்ட் இந்த கோர்ஸில் வந்துட்டு சேர்றதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 8th to 10th வரைக்கும் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். ஏன்னா இது வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்கில் தான் இல்லையா? ஸோ இது வந்துட்டு எழுத படிக்க தெரியும், உங்களுக்கு அந்த இதில் கண்டென்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ண தெரியும் அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு வந்து போதும்.
தாராளமாக நீங்கள் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகலாம். ஸோ ஸ்கில் ரெயினில் இந்த ப்ரொஃபஷனல் மேக்கப் மாஸ்டர் கிளாஸில் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் கவர் பண்ணுறாங்க அப்படிங்கிற டாபிக்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ உங்களுக்கும் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா. இதில் வந்துட்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு தியரி கிளாஸஸ் மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு பிடிஎஃப் புக்கும் வேறு உங்களுக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதனால் வந்துட்டு நீங்கள் அப்பப்போ ரெஃபர் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து யூஸ் ஆகும். அண்ட் டெமோ ரியல் டைமாக வந்து ஒரு பிரைட் வந்து டெமோ பண்ணி உங்களுக்குலாம் வந்து காட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும் இந்த கோர்ஸ் படிக்கும். ஸோ இதில் வந்து கலர் கிரேடிங், ஸ்கின் அண்டர் டோனிங், அண்ட் தென் மேக்கப் தியரி, மேக்கப் பேஸ் தியரி, ஹேர் தியரி, எஸ்எஃப்எக்ஸ் தியரி, அண்ட் ஒவ்வொரு மேக்கப் ப்ராடக்ட்ஸ், டூல்ஸ் அதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும், அண்ட் அந்த ஒரு பிரைட் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த நாலேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த கோர்ஸில் வந்து கற்றுக்கலாம். அண்ட் என்னென்ன மாதிரி பிரைடல் லுக் வந்து கவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இப்போ நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட்னா நமக்கு எல்லா விதமான லுக்ஸும் வந்து கவர் பண்ண தெரியும் இல்லையா. ரைட் ஃப்ரம் ஹிந்து பிரைட்ஸ், அதுக்கப்புறம் முஸ்லீம் பிரைட் எப்படி ரெடி பண்ணணும், கிறிஸ்டியன் பிரைட், அதுக்கப்புறம் ஹல்திக்கு எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் நார்த் இந்தியன் லுக், அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அதில் கவர் பண்ணுறாங்க. அண்ட் அது போக வந்துட்டு ஒரு செலிபிரிட்டி மேக்கப் எப்படி பண்ணணும், ரிசப்ஷன் அப்படின்னா நம்ம வந்து எப்படி மேக்கப் பண்ணுவோம், அதுக்கடுத்து எஸ்எஃப்எக்ஸ் லுக்கோட டெமோ, அதுக்கப்புறம் வந்துட்டு இது எல்லாம் போக இது எல்லாம் இந்த லுக்ஸ் எல்லாம் போக இந்த கோர்சஸ், இந்த டூல்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, இது எல்லாம் சொல்லி தந்துட்டு இது எப்படி நீங்கள் ஒரு பிஸ்னஸாக மாற்றி எப்படி இதில் வந்து ஏர்ன் பண்ணலாங்கிற அந்த கேரியர் கைடன்ஸ் கொண்டு உங்களுக்கு வந்து இதில் கொடுக்குறாங்க. ஆரம்பத்துலேருந்து இதில் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் மேக்கப் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்கிறேன். அண்ட் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் இதில் படிக்கலாம்னு சொல்கிறேன். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இதனால் வந்துட்டு டியூரேஷன் வந்து கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். ஸோ இந்த கோர்ஸோட டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 மணி நேரத்துக்கு மேலே இருக்குது இந்த கோர்ஸோட டியூரேஷன். ஸோ நீங்கள் நிறைய வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அது போக நமக்கு படிக்கிறதுக்கு வசதியாக வந்துட்டு தியரி கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிஎஃப் புக்காக வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மேக்கப் கோர்ஸ் வந்து யார் படிக்கலான்னு பார்த்தீங்கன்னா யாருனாலுமே வந்து படிக்கலாம். நமக்குலாம் வந்து செல்ஃப் க்ரூமிங்கிறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஸோ நமக்கு நாமளே வந்து மேக்கப் பண்ணிக்கிறது, நம்மளே வந்து நம்மளோட அப்பியரன்ஸ் நல்லா இருக்கும்னு நினைப்போம் இல்லையா. ஸோ செல்ஃப் க்ரூமிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து இது படிக்கலாம். ஸோ எங்களோட மோட்டிவ் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த கோர்ஸ் மூலயமா நீங்கள் வந்துட்டு நீங்களே வந்து ஓனாக வந்து இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து வந்து நீங்கள் பண்ணலாம், ப்ரொஃபஷனலாக பண்ணலாம். ஸோ நல்ல உங்களுக்கு பெஸ்ட் எஜுகேட்டர்ஸ் வந்து உங்களுக்கு இருப்பாங்க. இதில் நீங்கள் இந்த ப்ரொஃபஷனல் மேக்கப் மாஸ்டர் கிளாஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் எஜுகேட்டர் கிட்ட தான் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. அண்ட் நீங்கள் இதை படிக்கிறது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு ரியல் டைமில் லைஃப்பில் வந்துட்டு இது எப்படி நீங்கள் வந்து இதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேரியர் கைடன்ஸ் கூட உங்களுக்கு வந்து இதில் கிடைக்கும். ஸோ ஸ்கில் ரெயினில் நீங்களும் ப்ரொஃபஷனல் மேக்கப் மாஸ்டர் கிளாஸில் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் எஜுகேட்டர் கிட்ட வந்து படிக்கலாம். இதோட அமௌண்ட் வந்து நான் சொன்னேன் இல்லையா 2499 தான். ஸோ இது வந்து இன்ட்ரோடக்டிவ் ஆஃபர். இப்போவே சேர்ந்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்லேயே நீங்கள் வந்து மேக்கப் கிளாஸ் வந்து நீங்கள் ஐ மீன் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகிறதுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து நீங்கள் படிக்கலாம். அண்ட் இதுக்கு வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் உண்டு. அண்ட் நீங்கள் இந்த லுக்ஸ் எல்லாம் வந்து படிச்சுட்டு வீட்டில் இருக்கிற இடத்துலேருந்து ஜாலியாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களும் வந்து இது ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து உங்கள் லைஃப்பில் எம்ப்ளாய் பண்ணி நீங்கள் இன்னொரு இன்கம் வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.